Hello guys, welcome back to Backstage Guru. இன்னைக்கு நம்ம பார்க்க போற காயின் என்னன்னு பாத்தீங்கன்னா Jindo Inu அப்படிங்கற ஒரு காயினை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த காயினை பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல ஃப்ரீ ஆட் டிராப்ஸ் அப்படிங்கறது Telegram சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கூட லிங்க்கையும் நான் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். அதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. சோ வாங்க guys வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த Jindo Inu அப்படிங்கிறது ஒரு கம்யூனிட்டி டோக்கன்ஸ் தான். இந்த காயினில் என்ன இருக்குது, ஏன் இந்த காயின் தெரியாத ஒரு காயினை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறத விட முதல்ல இந்த காயின் நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வீடு கிரிப்டோ கரன்சி இந்த காயின் மார்க்கெட் கேப்பில் அப்படிங்கிறது ஒரு கேட்டகரியில் வந்து 30 days ஃப்ரேம்ஸில் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்பர் 1, Jindo Inu தான் நம்பர் 1. ஸோ 7 daysல பார்த்தீங்கன்னாலும் இது Shiba Inuக்கு மேலே 3rd பிளேஸில் இருக்குது. 24 hours பார்த்தாலும் கிட்டத்தட்ட 7th பிளேஸில் இருக்குது. ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இந்த காயினை வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் காயின் பற்றி நான் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்கேன். இந்த காயினில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jindo Inu அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி டோக்கனில் வந்து இவங்க Jindo Inu ஸ்வாப் அப்படிங்கிறத ஒன்று லான்ச் பண்ண போகிறாங்க 91 daysல. அதுக்கான கவுண்டவுனையும் அவங்க வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க டி ஆப்ஸில் Jindo ஸ்வாப் அப்புறம் Jindo NFT கிரியேட் பண்ண போகிறாங்க. Jindo ஃபீட் அப்படிங்கிறது ஒன்று கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க 1% ஸ்டேக்கும் கொடுக்குறாங்க ஹோல்டர்ஸ்க்கு. அதேமாதிரி நிறைய உங்களுக்கு ஃபியூச்சர் பிளான்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. ஒயிட் பேப்பரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது மட்டும் இது எல்லாமே என்னென்ன இதில் லிஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா டாப் மோஸ்ட் ஓரளவுக்கு டாப்பான இருக்கிற எல்லாத்துலேயுமே அவங்க லிஸ்ட் பண்ணிட்டாங்க. காயின் மார்க்கெட், காயின் கெருக்கோ இருக்கட்டும், ஹார்ட் பீட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு ஆல்ரெடி லிஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுவும் ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ் தான் இந்த காயினில். ஸோ யாருக்குமே தெரியாத ஒரு காயின் பேரில் இந்த அளவுக்கு லிஸ்ட் பண்ணிட்டாங்கிறது ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு எனக்கே. ஸோ அதுக்கப்புறம் இந்த காயினோட இதோட சப்ளை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட இதுவும் Binance ஸ்மார்ட் செயினில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். கிட்டத்தட்ட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் $1 வாங்கினா கூட 43 crores காயின் கிட்ட வருது. 43 crores அளவுக்கு உங்களுக்கு வேல்யூ காயின்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதோட சப்ளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எக்ஸாக்ட்லி த சேம். எப்படின்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு ஸோ இதோட மார்க்கெட் சப்ளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 trillion காயின்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. எக்ஸாக்ட்லி Shiba Inu எந்த அளவுக்கு இருக்கோ, சேஃப் மூன் எந்த அளவுக்கு இருக்கோ அதே எக்ஸாக்ட் 1000 trillion காயின் கொடுத்துருக்காங்க. ஸோ 1000 trillion அப்போ அதிக சப்ளை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு BSC ஸ்கேனில் காமிச்சிடுறேன். கிட்டத்தட்ட 40,000 ஹோல்டர்ஸ் இந்த காயினுக்கு இருக்காங்க. நல்ல டீசன்ஸ் ட்ரான்ஸ்ஃபரும் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஹோல்டர்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா போர்ட் அட்ரஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% ஆஃப் டோட்டல் சப்ளை வந்து ஆல்ரெடி அவங்க பர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ லான்ச் பண்ணி கொஞ்ச நாள்லேயே 60% அளவு பர்ன் பண்ணாங்க. அப்போ இப்போ அவங்கள்ட்ட 400 trillion காயின்ஸ் மட்டும்தான் அவங்க டோட்டல் சப்ளையே கொடுக்க போகிறாங்க. ஸோ Shiba Inu சேஃப் மூனை விட அதிக அளவுக்கு பர்ன் பண்ணிட்டாங்க ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ஸோ அப்போது இந்த காயின் டிமாண்டாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு குட் நியூஸ் தான் இந்த காயினை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த நான் காயினை வந்து நான் இது பண்ணியிருந்தேன். ஸோ இது உங்களுக்கு மேபி பை பண்ணணும்னு நினைக்கிறவங்க பை பண்ணிக்கிங்க. சும்மா ஒரு 100 or 200 rupees அந்த அளவுக்கு போல பை பண்ணுங்க. அதுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட 100 crores கிட்டே உங்களுக்கு காயின் கிடைச்சிரும். பேபி டாஜ் காயின் எப்படி பை பண்ணுங்கிறது ப்ராசஸ் மாதிரி தான் இந்த காயினை வாங்கணும். ஸோ அந்த காயினை எப்படி பர்ச்சேஸ் பண்ணுங்கிறது தெரியாதவங்களுக்கு இந்த பேபி டாஜ் காயின் வாங்கினது எப்படிங்கிறதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை பார்த்துட்டு எப்படி வாங்கணும்னு பார்க்குறவங்க அதை பார்த்து இதையும் வாங்கிக்கிங்க. ஸோ இது இந்த காயின் மூவ்மெண்ட் ஆகும்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, பட் ஒரு அளவுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன். ஸ்வாப் அப்புறம் NFT கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ், ஒரு கம்யூனிட்டி காயினாக இருந்தாலும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் இந்த காயின் நான் போட்டிருந்தேன். நிறைய எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த காயின் எப்படி பை பண்ணும் அப்படிங்கிறத யாராச்சும் கேட்டிருந்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி சேம் நம்ம பேபி டாஜ் காயின் எப்படி வாங்கணுமோ அதே மாதிரி Pancakeswapல போய் 12 ஸ்லிப்பேஜ் வச்சுட்டு நீங்கள் பை பண்ணணும். அது BSC ஸ்கேனில் அதோட கான்டாக்ட் அட்ரஸ் காப்பி பண்ணிட்டு செலக்ட் கரன்சி டோக்கனில் போய் நீங்கள் அதை பேஸ்ட் பண்ணி ஒரிஜினலாக இல்லைன்னு அப்படி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ நிறைய காயின் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய ரூபாய்க்குலாம் வாங்க வேண்டாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ லோவாக வாங்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் வாங்கிக்கோங்க. சும்மா ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிங்க, அவ்வளோதான். நான் வந்து வாங்குங்க நான் சொல்ல விரும்பல. ஸோ விருப்பம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியில் ட்ரை பண்ணுங்க. ஒரு சஜெக்ஷன் மட்டும் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த காயின் நான் போட்டிருந்தேன். நான் மட்டும் சொல்றேன்னு பார்க்குறவங்க நீங்களும் கொஞ்சம் ஓன் ரிசர்ச்சும் பண்ணுங்க இந்த காயினை பற்றி. ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த காயினை போட்டிருக்கேன். முடிஞ்சா ட்ரை பண்ணி வாங்குங்க. ஸோ இந்த மாதிரி வேற ஏதாச்சும் காயினை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய காயின் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்மிங் வீடியோஸில் அந்தந்த காயின்ஸ் பற்றி உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ கைஸ், பாய்.